140 మరి ఇది పిన్న మునగరి ఇది 120 పైదங்க 180 இது இது பெசமுடி என்னால 400 ரூபாய் మరి இது விளம்பலங்க விளிம்பிலி ஒரு காய் 20 ரூபாய் தோடங்க orange வந்து 50 இது இதெல்லாம் கப்பல் கப்பல் 300 கப்பல் பட்டு என்ன விலைக்கு கொடுக்குறீங்களா பெரிய வெங்காயம் வந்து 160 ரூபா கிலோ சின்ன வந்து 300 ரூபா கிலோ பீட்ரூட் வந்து 450 பைதங்க கத்திரிக்காய் 250 தக்காளிக்கு 200 தக்காளி பழம் 540 உருளைக்கிழங்கு 180 ரூபா சின்ன வெங்காயம் 250 பிளாக்கொட்டை 220 ஓகே தக்காளி 550 பீட்ரூட் 400 ரூபா பச்சை மிளகாய் 500 ரூபா கோவா